ஹலோ கைஸ், இன்றைக்கி தாம்பரம் மார்க்கெட்டில் இருக்கிற ஒரு பானிபூரி ஷாப் பற்றி தான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஸ்பைசியான பானிபூரி 8 பீசஸ் 30 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. தாம்பரம் மார்க்கெட் சைடு வந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த பானிபூரி டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதுக்கு முன்னாடி நீங்கள் டேஸ்ட் பண்ணியிருந்தீங்கன்னா கூட கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நான் போடுற கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் டூ லைக், ஷேர், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் டு மை சேனல். இனி நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். Until then, bye.